வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. வங்கக்கடலில் உருவாக்கியுள்ள புயல் காரணமாக கடலோர மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்த நிலையில், கடலூர் இன்று அதிகாலை முதல் கனமழை பெய்து வருகிறது. இது குறிப்பாக கடலூர், திருப்பாதிப்புலியூர், பாலூர், திருவந்திபுரம், சீயன்பாளையம், வடலூர், நெய்வேலி, குறிஞ்சிப்பாடி ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் சீயன்பாளையம் அடுத்த திடீர்குப்பம் பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் ஓடையின் அருகே உள்ள குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்தது. மேலும் இவர்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் இங்குள்ள ஓடை புறம்போக்கு பகுதிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி இங்கு உள்ள பகுதி மக்களுக்கு மாற்று இடம் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இவர்களது கோரிக்கையாக உள்ளது. பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.